அன்றைக்கி மிட் நைட் 12 மணி போல் செம்ம ரெயினுக்கு அப்புறமா ஒரு சின்னதாக ஒரு வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லி தோணுச்சு. ஸோ அப்படி வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது எல்லா கடையும் க்ளோஸில் இருந்தது. ஆனால் இந்த ஒரு கடை மட்டும் ஓப்பனில் இருந்தது. தி ஜாய் கிங். எஸ், இதான் டீ குடிக்க செம்மையான டைம் சொல்லிட்டு நானும் உள்ளே புகுந்துட்டேன். ஸோ நான் உள்ளே புகுந்து வீடியோ எடுத்துட்டு அந்த கேப்பில் இந்த அண்ணா வந்து எனக்கு முன்னாடி உள்ளே புகுந்துட்டார். ஸோ அவரும் சில ஆர்டர்லாம் பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸோ மிட் நைட்லேயும் எல்லா வெரைட்டியான டீஸும் கிடைக்குது. ஸோ அதுவும் இல்லாமல் இவங்க சின்ன சின்ன ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸும் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதுவும் அவைலபிளாக தான் இருக்குது நைட் டைமில். ஸோ அவர் எல்லாத்தையும் கிளியர் பண்ணதுக்கப்புறம் நான் போய்ட்டு ஆர்டர் பண்ணேன். ஸோ உங்களுக்கு என்ன வெரைட்டி டீ வேணும்னு கேட்டாங்க. ஸோ எனக்கு நார்மல் டீ போதும் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணிவிட்டு ஸோ அவங்க டீயை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ ஆர்டர் பண்ண டீ ரெயின். அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன சாங் வரும்னு தெரியும். அடிக்காதா பின்ன பின்ன தேகம் நனையாதா